உன்னுடைய அமைதியே முட்டாளுக்கு நீ கொடுக்கும் மிகச்சிறந்த பதில். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நீயே பொறுப்பாவாய். உன்மீது அன்பு வைத்திருப்பதாக யார் வேண்டுமானாலும் கூறலாம். அவர்களை நம்புவதற்கு முன் அவருடைய செயலை கவனி, வார்த்தைகளை அல்ல. வாழ்க்கையின் மிகச்சிறந்த விஷயங்கள் உன்னுடைய பொறுமையான அணுகுமுறையால் கிடைக்கும். ஒரு நாள் எல்லாம் சரியாகும். அமைதியாக இரு. இன்றைய ஆசிரியர், என்றோ ஒரு நாள் மாணவர். நமக்கு அளிக்கப்பட்ட இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, கெட்ட வாழ்க்கை என்று பிரித்து கொடுக்கப்பட்டது அல்ல. அதை நல்லதாகவும் கெட்டதாகவும் மாற்றுவது நம் கையில்தான் உள்ளது.